கன்னிராசியில் பிறந்த அன்பு நேயர்களுக்கு இந்த 2023 செப்டம்பர் மாதம் எந்த அளவுக்கு நவகிரகங்கள் மாற்றங்களால் ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. முதலாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் இந்த சேனல் மூலியமாக பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிங்க. கன்னி ராசினால சொல்ல வேண்டியது கிடையாதுங்க. உங்களுக்கு ராசிக்கு புதன் ஆதிக்கம். அப்போ அந்த புதனுங்கிறது என்னங்க? புதனுங்கிறது விஷ்ணு பெருமாள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது நீங்கள் மற்றவங்களுக்கு வள்ளல் செய்யக்கூடிய, வள்ளல்னா அடுத்தவங்களுக்கு தர்மம் செய்யக்கூடியவங்க தான், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறவங்க கிடையாது. அதே சமயம் யாருக்குமே ஒரு உதவியே பண்ண கூட நீங்கள் அதே நேரத்தில் மறந்துடுவீங்க, அதை நினச்சிட்டு இருக்க மாட்டீங்க. நம்ம வேலை உண்டு, நாம் உண்டு, அவங்க கஷ்டம் சொன்னாங்க ஒரு உதவி பண்ணோம் அப்படின்ட்டு. ஆனால் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு உதவிகள் செய்தும் சில பாதகமான ஒரு சரிவுகளை நீங்கள் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. எப்போ சந்திச்சிருப்பீங்க? இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு மன நிம்மதி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் எல்லாமே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் அந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு கண்ணிலேயே செவ்வாய் பகவான் அப்படின்னா உங்களுக்கு 3 குடியவனும், அதாவது கரெக்டாக 8 குடியவனும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே செவ்வாய் சஞ்சரிக்குதுங்க. அப்போது 3 குடியவன் 8 குடியவன் எப்படி அது சுகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டோம்னா, கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் நம்ம கடினமான முயற்சிகள் எடுத்து உழைச்சி சிரமப்பட்டு பலன்கள் இல்லாமல் போனது மட்டும் இல்லைங்க. இப்போ நம்ம சிரமங்கள் ஏற்படுத்தினா உழைப்புக்கு தகுந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது காரணம் என்னன்னா, உங்களுக்கு அந்த 6ஆம் இடத்துல, அதாவது 8ஆம் இடத்துல 7 குடியவன் குரு 5ஆம் தேதி 4ஆம் தேதி வக்ர நிலை ஆகுதுங்க. அப்போது இது உங்களுக்கு ஒரு சாதகமான 2ஆம் பார்வையா, அதாவது உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்குதுங்க. அது ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்குங்க. அதே சமயம் உங்களுக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்குதுங்க. இந்த கேது பகவான் இருக்கிறது கடந்த காலத்தில் பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு நல்லதே சொன்னாலும், உண்மையே பேசினாலும், அதாவது அடுத்தவங்களுக்கு உபதேசமே பண்ணாலும் அதனால் பழிச்சுமைகள் ஆளாகி இருப்பீங்க. கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த செப்டம்பர் மாதம் அமைய போகுதுங்க. உங்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் சொந்த நிலையில் இருக்குதுங்க. உங்களுக்கு 5 குடியவன் 6ஆம் இடம், 5 குடியவனும் சனி பகவான் தான், 6 குடியவனும் சனி பகவான் தான். அது பூர்வ புண்ணியாதிபதியும் அவர் தான், ரணம் அதாவது பிரச்சனை நோய் நொடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதியும் சனி பகவான். 5 குடியவன் 6 இருந்தால் சிறப்பு இல்லை, ஆனால் சனி இருந்தாலும் சிறப்பு தான். அதுலேயும் உங்களுக்கு வக்ர நிலையில் இருக்கிறது, இது அற்புதம் தான். அப்போது இந்த செப்டம்பர் மாதம் அது ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்களாக தான் இருக்க போகுதுங்க. உங்களுக்கு 8இல் குரு பகவான் அப்படின்னா 7 குடிவன் 8இல், 4 குடிவன் 8இல் ராகுவோட அதுதான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் தேதி வக்ர நிலை அடைய போகுது. அது ஒரு சிறப்பு மாற்றம். 12இல் சுக்கிர பகவான், மன்னிக்கணுங்க, 11இல் சுக்கிர பகவான், அதாவது 12இல் சூரிய பகவானும் புதன் பகவானும். அயல்நாடு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். திடீர் நன்மைகள் ஆச்சுங்களா, விபரீத ராஜயோகம் கூட சொல்லலாம். ஏன்னா 12 கோடி 12 இருக்குது இல்லைங்களா, விபரீத ராஜயோகம். இது வரைக்கும் முடியாத விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் கன்னிராசினியர்களுக்கு இருக்க போகுதுங்க. அப்போது இந்த விஷயம் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பாக இருந்தாலும், கடந்த காலம் 2.5 வருஷம் எப்படி இருந்தது சொல்ல வேண்டியது இல்லை. வாங்காத கண்ணுக்கு வட்டி கட்டியிருப்பீங்க, செய்யாத தப்பு செஞ்சுன்னு வந்திருக்கும், உண்மையே பேசினாலும் பொய்ன்னு வந்திருக்கும். நீங்கள் அடுத்தவங்களுக்காக கண்டிப்பா பழி சொல்லுக்கு ஆளாகி மனவேதனைப்பட்டு உட்கார்ந்துருப்பீங்க. அது மனசு ரீதியில் மட்டும் இல்லைங்க, தொழில் சார்ந்த விஷயத்திலையும் நீங்க பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. தொழிலுங்கிறது எப்படிங்க? தொழில நீங்க கண்டிப்பா நீங்க ஒன்னும் தொழில செஞ்சு நஷ்டம் அடைஞ்சிருக்கணும், இல்லையா தொழிலே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில உட்கார்ந்துருக்கணும். அப்படியே தொழில் மாற்றி பண்ணுனுங்க, இதுவும் மோசம் போச்சு, இதுலேயும் போட்ட முதலீடு எடுக்க முடியல, நஷ்டமாயிருச்சு, இன்னைக்கு கடன்காரன் ஆகிட்டேன். வெளியில் தெரியாது, சொன்னால் நமக்கு இது வரைக்கும் அப்படி இல்லை, நம்ம வாங்கினதும் கிடையாது, அடுத்தவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்குற சூழ்நிலையில் நாம் இருந்ததும் கிடையாது. நாம் அடுத்தவங்களை கேட்குற அளவுக்கு தான் இருந்தோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா நம்மளே ஏதாவது கேட்டுருவாங்களா, கேட்டலன்னா நமக்கு என்ன ஆகும், இது வரைக்கும் கட்டி காப்பாற்றின ஒரு விஷயங்கள் நமக்கு வீணாக போயிருமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, கடந்த காலத்தை பார்த்துட்டோம்னா குழந்தைங்களுக்கு தேவையான விஷயங்கள் கூட உங்களால் இப்போ சரியாக பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். ஏன் கேட்குறீங்கன்னா, ஏன்னா பஞ்சமசனி நடந்தது. எப்படின்னா
சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அவங்க என்னென்ன தேவையோ அதெல்லாமே நீங்க பண்ணுவீங்க. ஏன்னா நீங்க சும்மா சொல்லக்கூடாது, எப்பவுமே அடுத்தவங்களுக்கு முன்னால கம்பீரமா நடந்துக்குவீங்க. அது குடும்பம், மனைவியா இருக்கட்டும், மனைவிக்கா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், நம்ம கூட யாரா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தாலும் சரி, அவங்களும் கௌரவமா இருக்குன்னு நினைப்பீங்க. அப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை எவ்வளவு நீங்க இதை பார்த்துக்குவீங்க. அதாவது நம்மகிட்ட இருக்குதோ இல்லையோ மற்றவங்களை மதிக்கிற மாதிரி நடந்துக்குவீங்க. அது பொருளாதாரத்திலையும் அப்படிதான் இருப்பீங்க, உங்களுடைய ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட விதத்திலையும் நீங்க ஒரு கௌரவமா தான் நடத்தும். ஆனா அப்படியேப்பட்டவங்களுக்கு என்னன்னா, அதாவது எந்த அளவுக்கு நல்ல பேர் எடுத்துமோ களங்கம் வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும், தொழிலின் நஷ்டங்கள் வந்திருக்கும். இதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள் கூட நம்மளால பண்ண முடியலைங்கிறது கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருப்பீங்க. சில நேரத்தில் பண்ண முடியாது, பண்ணவே முடியல, என்ன பண்றது, அப்படியே 10 ரூபா பண்ற இடத்துல 1 ரூபா செலவு பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு மனச்சுமைகள் வந்திருக்கும். குறிப்பா சொல்ல போனோம்னா, நம்ம இளமையில் கஷ்டம்னு தெரியாம எல்லாமே கரெக்டா இருந்தோம். இப்ப பார்த்தோம்னா 4 விவரம் தெரிகிற வயசுல நமக்கு எதுவுமே எல்லாமே பாதகமா போகுது. அன்னைக்கு ஈஸியா இருந்தது, எல்லாமே பண்ணணும், வருமானம் வந்தது, எல்லாமே உருவாக்கணும். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா அதை விட இன்னைக்கு இந்த வயசுல நம்ம கஷ்டப்படுறோம். இன்னைக்கு 40-50 வயசுனா, ஆனா அந்த அன்னைக்கு இருந்தது ரொம்ப குறைந்த சிரமம் இருந்தாலும் வருமானம் அதிகமா இருந்தது. இன்னைக்கு அதிகமான சிரமப்படுறோம். இந்த 2-3 வருஷ காலம் தன்னம்பிக்கை இழக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்படி போயிட்டு இருக்குது, என்ன செய்யறது? இதுலேருந்து நம்ம மீண்டு வர முடியுமா? இந்த போராட்டத்தில் ஜெயிக்க முடியுமா? கடன் ஆயிருச்சு, கடன் மேல கடன், வட்டிக்கு வாங்கி, அதாவது கடைசியில் வட்டி மேலே வட்டி கட்டி கடன் அதிகமாகிடுச்சு. இப்போ கடன் என்ன ஆக போகுது? அதாவது கட்ட முடியுமா? இதுலேருந்து மீண்டு வந்துருமா? அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எல்லாமே சந்திச்சு இருக்கக்கூடிய ஒரு நிலவரம் இருக்கும். இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நிலவரத்தில் கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு புது தொழில் செய்யும் போது ஒரு மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். பிரச்சனை வெளியே வந்துடுவீங்க. வரக்கூடிய தருணமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அது விபரீத ராஜயோகங்கிறது திடீர்னு ஒரு பழக்க வழக்கங்கள், ஒரு பெரிய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்பு சம்மந்தப்பட்டது இல்லையா, ஏதாவது நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடக்காமலேயே போயிட்டு இருந்தது, கிடைக்கவே இல்லை. அது உங்க பணமா இருக்கலாம், இல்லையா அடுத்தவங்களோட உதவியா இருக்கலாம், இல்லையா அடுத்தவங்களுடைய பழக்க வழக்கத்தினால ஒரு தொழில் சார்ந்த நல்ல விஷயங்களா இருக்கலாம், ஆச்சுங்களா? இல்லையா ஒரு அயல்நாடு வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், இல்லை அயல்நாட்டில் கஷ்டப்பட்டு இருந்து இது வரைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரு பதவிக்கு நல்ல பேர் கிடைக்கல அப்படிங்கிறவங்களா இருக்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் எது நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ அந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த போகுது, சரிங்களா? இந்த வாய்ப்புகள் நிச்சயம் ஏற்படும். அது மாதிரி வேலைக்கு போறவங்களும், வேலையில அரசு வேலையா இருந்தாலும் சரி, தனியார் ஒரு மில்லுக்கு கம்பெனிக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஐடி நிறுவனத்தில் பெரிய கம்பெனி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆனால் தொழில் டென்ஷன் அதிகமாக இருந்திருக்கும், பிரச்சனை அதிகமாக இருக்கும். தொழிலே விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்திருக்கும். ஆனால் அப்படியேப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். அதே சமயத்தில் குடும்பத்தில் பார்த்தோம்னா சங்கடங்கள் வந்திருக்குங்க. சங்கடங்கள்ங்கிறது எப்படி சொல்லலாம்? நாம கணவன் மனைவி நல்லா தான் இருந்தவங்க, நாங்களாம் அருமையாக தான் இருந்தோம். கன்னிராசி சொல்லணுமா, கௌரவத்துக்கு நல்லா தான் இருப்பீங்க. ஆனால் கஷ்டம் வந்தாலும் கண்டிப்பாக அது தீர்த்துக்கும் முடிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது. அப்போது அது நல்லதானே. அந்த நிலையில் இருக்கிறவங்க நம்ம கரெக்டாக தான் இருந்தோம், ஆனால் பார்த்தோம்னா இப்போ கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் அது பெருசாகுது, இல்லை அடுத்தவங்களால பிரச்சனைகள் வருது, அடுத்தவங்க சொல்லி கொடுத்து அதெல்லாம் 1000 விஷயங்கள் இருக்குதுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் மொத்தத்தில் பிரச்சனை வருது, பிரச்சனைக்கு 1000 காரணங்கள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த ஒரு பிரச்சனையில நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. சில பேருக்கு பார்த்தோன்னா பணம் இருக்குது, நிம்மதி இல்லை, ஒன்றும் உடம்பு ஆரோக்கியம் சரியில்லை, நோய் நொடி பிரச்சனை இல்லை, குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள் சரியான முறையில் பண்ண முடியல. பசங்க கரெக்டாக இருந்தாங்க ஆரம்பத்தில், இப்போ பார்த்தோம்னா அவங்க பண்ணுற வேலை பார்த்தா நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்க மேலே நம்பிக்கை வர மாட்டேங்குது. இப்படி இருந்து அவங்க எதிர்காலத்தில் எப்படி வாழுவாங்க? நான் இது வரைக்கும் கௌரவமாக இருந்தேன், 4 பேர் மத்தியில் கரெக்டாக இருந்தேன், நம்ம பேர் இவங்க எடுக்கணும்ன்ற கஷ்டப்பட்டு படிக்க வச்சும் உருவாக்கணும், கடைசியில் பார்த்தோம்னா கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது அப்படிங்கிற ஒரு வருத்தம், நிம்மதி கட்டுறதுக்கு 1000 வழி. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்திருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக இப்போ இந்த செப்டம்பர் மாதம் இதுலெல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது நமக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உருவாக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும், முடியாத விஷயங்களும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக முயற்சிகள் எடுக்கிற போது இந்த செப்டம்பர் மாதம் அதாவது தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும், சரிங்களா? புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியமே கூட இது வரைக்குமே தாமதம் ஆகிட்டு இருக்குது. மருத்துவ செலவு, மாத்திரை செலவு எல்லாமே பண்ணணும். ஆனால் இது வரைக்கும் பார்த்தோம்னாங்க
பலன் கிடைக்கல அப்படிங்கிற போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ராசிக்கு 5ஆம் ஸ்தானாதிபதி சனி பகவான் 6 வக்கர நிலையில் இருப்பதனால கண்டிப்பாக புத்திர பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. பூர்வீக சொத்துங்க, குறிப்பாக சொல்லப்போனால் பூர்வீக சொத்து இல்லை பூர்வீகத்தில் பிரச்சனை இல்லையா, அங்கும் பங்காளிகளில் வெறுப்புகள் வந்து, சண்டைகள் வந்து, சங்கடங்கள் வந்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிரச்சனைகளாக இருக்குது. ஒரு கோயிலுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, ஒரு குலதெய்வத்தை கூட மனசார கும்பிட முடியல, அங்கே போனாலே பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு ரொம்ப மனம் நொந்து வேதனைப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இந்த செப்டம்பர் மாதத்துல, அதாவது நம்ம வந்து ஒரு தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த செப்டம்பர் மாதம் அமைய போகுதுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு இடம் இருக்குதுங்க, வீடு இருக்குது, விற்கவே முடியல, அது பூர்வீகமா இருக்கட்டும் இல்லையா வந்து நம்ம நீங்க வாங்கினதா கூட இருக்கட்டுங்க, இது ஏதாவது விற்கலாம்னு நினைச்சா முடிய மாட்டேங்குது, வர்றாங்க பார்க்குறாங்க, கடைசியில் பார்த்தா அட்வான்ஸ் கொடுக்குற நேரத்தில் மிஸ் ஆகி போயிடுது, இல்லை அட்வான்ஸை கொடுத்தா கூட தடையாகி போச்சுங்க அப்படின்னு தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கடின முயற்சிகள் எடுங்க, குலதெய்வ வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு அதாவது கண்டிப்பாக இந்த ஒரு அமைப்பு ஒரு சாதகமான அமைப்பாக இருக்குதுங்க. இந்த செப்டம்பர் மாதம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா 8ல் குரு பகவானும் அதாவது குருவோட ராகு இருக்கிறதுனாலங்க, அதாவது குரு சண்டால தோஷம்னு சொல்லலாம், ஒரு விதத்தில் யோகம்னு சொல்லலாம். அதாவது இந்த வியாழக்கிழமை நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. பண்ணும்போது கண்டிப்பாக தடைப்பட்ட விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே அற்புதமாக நடக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கிறது, அந்த மனச்சங்கடங்கள் தீர்றதுக்கு நீங்கள் ஒரு முயற்சிகள் எடுக்கிற போது கண்டிப்பாக அது சாதகமாக அமையுங்க. இது இப்போ நான் சொன்னது எல்லாமேங்க உங்களுடைய ராசிக்கு, அதாவது கன்னி ராசிக்கு கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கள் அப்படியே முழுமையா இருக்குமா, நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா 100% நடக்குங்க, மாற்றம் இல்லை. இருந்தாலும் தசா புத்திகள் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தா அது நடக்கிறதுக்கு கொஞ்சம் மாற்றங்கள்னு முன்ன பின்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை தெளிவாக பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.